அருண், நம்ம காதல் தோத்துருச்சு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம காதல் ஜெயிக்கணும்னா நம்ம குடும்பம் மறுபடியும் தோத்து போயிருமே. உண்மைதான் கமலி. இத்தனை வருஷமா பகையால பிரிஞ்சிருந்த நம்ம குடும்பம் இப்பதான் ஒன்னா உக்காந்து பேசுறாங்க. நம்ம காதல் சேர்றதுக்காக நாம சேர்றதுக்காக அவங்க மறுபடியும் பிரிஞ்சு போறத என்னால பார்க்க முடியாது கமலி. அதனால நான் உன்னையும் நீ என்னையும் மறக்கிறதா என்ன பொறுத்த வரைக்கும் சரின்னு நினைக்கிறேன். அருண், என்னால உன்னை மறக்க முடியாது. ஆனா நான் கையை பிடிக்கிற இந்த ஆசைக்கு பின்னாடி அவ்வளோ பேரோட கண்ணீர் இருக்கிறத நினைச்சாதான் பயமா இருக்கு அருண். கமலி, நாம சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் உண்மையான காதல்னு அர்த்தம் இல்ல. சில நேரம் நமக்கு உயிருக்கு உயிரானவங்களை விட்டு கொடுத்து வாழ்றதும் பல பேரோட சந்தோஷத்தை காப்பாத்துறதும் காதல் தான். அருண், நான் இந்த உலகத்துல ஆசைப்பட்டு கேட்ட ஒரே வரம் நீங்க மட்டும்தான். கமலி, நம்ம காதல் தவறானது இல்ல கமலி. நம்ம காதலுக்காக நம்ம குடும்பம் பிரிஞ்சு போறத பார்த்தா அந்த காதலையே வெறுத்துருவேன். நேத்து வரைக்கும் என் கழுத்துல தாலி கட்ட போறவர் நீங்க தானே கனவு காண்ட. ஆனா இன்னைக்கு அந்த கனவையே என் கண்ணீரால கரைக்கிற. கமலி, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை என்னால மறக்க முடியாது. உன்னை நினைச்சுக்கிட்டே வாழ்றதுக்கும் உன் கைய பிடிச்ச வாழ்றதுக்கும் நடுவுல இருக்கிற வலி நரகத்தை விட கொடுமையா கொடுமையா. எப்படியாவது நீ என் பேரை மறந்துடு கமலி. அருண், என் உயிரை மறக்க சொன்னா கூட மறப்பேன். உங்க பேரு எப்படி அருண் மறப்பேன்? என் இதயம் துடிக்கிற ஒவ்வொரு முறையும் உங்க பேரை மட்டும்தான் சொல்லுது. எனக்கு எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் கமலி. உனக்கு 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 ஒரு நாள் குழந்தை பிறந்தா அவனை என்ன மாதிரி வளர்த்தி வை.
நான் வாழ்க்கையில இல்ல ஐயா. நான் வாழ்க்கையில இல்லாத வீட்டுல நீவா ஓடட்டும். ஐயோ அருண், அப்படி சொல்லாதீங்க. நீங்க உயிரோட இருக்கும் போது இப்படி பேசுறது எனக்கு 2வது முறையா உங்களை இழக்கிற மாதிரி இருக்கு. கமலி, நம்ம காதலுக்கு கல்லறை கட்டாங்க, கல்லறை கட்டாங்க. அது போதைய போறது நம்ம காதல் கனவு வாழ்க்கை எல்லாத்தையும் புதைக்க போறாங்க. அருண், நாளைக்கு நான் கல்யாணத்துல சிரிச்சிட்டு இருக்கேன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி நம்ம காதல் சாகுற சத்தம் யாருக்கும் கேட்காது. கமலி, நீ வேறொருத்தருக்கு சொந்தமாக போறத பார்க்கிற அளவுக்கு என் மனசுல சக்தி இல்லை. ஆனா நீ சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிற மனசு மட்டும் என்னை விட்டு போகல. அருண், நம்ம காதல் தோக்கல அருண். நம்ம கண்ணீருக்கும் நம்ம தோல்விக்கும் காரணம் நீங்க இல்ல, உங்களை விட்டு கொடுக்க வச்ச அந்த விதிதான். காதலிச்சவள அடையாத வழி பெருசு இல்லை. ஆனா காதலிச்சவள இன்னொருத்தட்ட ஒப்படைச்சிட்டு அவன் சந்தோஷமா வாழணும்னு மனசார வேண்டிக்கிற வழிதான் இந்த உலகத்திலேயே பெரிய பெரிய தியாகம். ஆனது நான் உனக்கு இன்னும் எதை கூட்டிட்டு வந்தேன்னு தெரியுமா? இப்போ புரியுதா? என் பேத்தி பையனை ரொம்ப விரும்புறாங்க. ஆனா என் பேத்தி என்கிட்ட முதல்ல சொல்லிட்டான், உங்க ஒப்பனுங்க என் மகனு கட்டாயமா பண்ண சொல்லிட்டாங்க. என் பேத்தி என்ன சொன்னா, 3 குடும்பம் ஒன்று சேர்ந்தா என்னப்பா வந்துட்டு, அதனால இந்த கல்யாணத்தை நான் ஏத்து தாவணும்ப்பா. தாத்தா என்னைய மன்னிச்சிடுங்க தாத்தா. இது எங்க அப்பா உயிருக்கு போராடிக்கிற நேரத்தில் நீங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
நம்ம 3 குடும்பமும் ஒண்ணா சேருன்னு எங்க அப்பா அன்னைக்கே அந்த முடிவு எடுத்துட்டாரு. என்னைய மன்னிச்சிடுங்க தாத்தா. இங்க பாருமா, நீ நினைச்சா முடியுமா? உங்க அப்பாவும் என் மாமனும் ஒன்று சேர்ந்தா இந்த கல்யாணத்தை கட்டாயம் நடத்த முடியுமா? அம்மா, என் உசுரை கொடுத்தாவது காலை சேர்த்து என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா. என் வாழ்க்கையில எங்க அப்பா இப்போ வரைக்கும் முடிவெடுத்த வரைக்கும் ஒரு நாள் எங்க அப்பாவோட முடிவுல நான் தலையிட்டதே இல்லை தாத்தா. எனக்கும் கமலுக்கும் கல்யாணங்கிறது எங்க அப்பா முடிவு பண்ணது. அது என்னால ஒருபோதும் மறுக்க முடியாது தாத்தா. என்னால ஒருபோதும் மறுக்க முடியாது. தம்பி, நீ மறந்து தானப்பா அவளு